குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டே நல்லா சண்டேயாக இருந்துச்சு. ஸோ அம்மா கூட்டிட்டு ஃபிஷ் ஷாப் போனேன். வீட்டிலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் டிரைவ். நிறைய வெரைட்டி இல்லை, பட் இருந்தாலும் தேவைக்கு ஃபிஷ் கிடைக்கும். க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஃபிஷ் ஷாப் பக்கத்துலேயே குட்டியாக ஒரு வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ஓவர் பிரிட்ஜ். ஊர்லேயுமே எங்கள் வீடெல்லாம் தேயிலை தோட்டத்து பக்கத்தில் தான். சுற்றிலும் மரங்கள் இருக்கும், மலைகள் இருக்கும். ஸோ இயற்கையோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். ஸோ எங்கள் அம்மா அதை என்ஜாய் பண்ணி நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டார்ட் ஆனது எங்கள் அம்மா வெளியே வர மாட்டாங்க. இன்னைக்கு கன்வின்ஸ் பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்தேன். காட்ஸ் கிரேஸ். வெதரும் நல்லா இருந்துச்சு. அதே சமயம் இந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க. கரெக்டாக 11 o'clock ஆச்சு அப்படின்னா ஃபிஷ் அண்ட் சிப்ஸோட ஷாப் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நல்லா சுட சுட சீ ஃபுட் கிடைக்கும். வித் சிப்ஸோட செம்மையாக இருக்கும். இவ்வளோ நேரம் ஆகி இந்த வழியாக ஒரு போட்டு கூட வரலன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஒரு போட்டு வந்துச்சுங்க. இப்படியோ 11 o'clock வர டைம் பாஸ் பண்ணி ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் வாங்கிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஃபிஷ் ஃப்ரை மேலே லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டு சாப்பிடும்போது உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டுங்க. வாங்கிட்டு வந்த மீனெல்லாம் திரும்பவும் கட் பண்ண வேண்டியதாக போச்சு. இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வைபோட டே ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அண்ட் காட் பிளஸ் யூ.